Hi friends, welcome to Israel. Dented piece. சின்ன டேமேஜோட புது ஏசி, புது ஃப்ரிட்ஜ், புது வாஷிங் மிஷின் இதெல்லாம் வந்து ஒரு சில கடைகளில் கிடைக்குது, ஒரு சில ஏரியாவில் கிடைக்குது. இது எப்படி பாசிபிள்? இது வாங்கலாமா வேண்டாமா? அது ரேட்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா 5000, 2000, 3000 அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பாசிபிளா? அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் எப்படி கிடைக்குது? இதோட வாரண்டி, சர்வீஸ், இதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு பாசிபிள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோ தெளிவாக புரியும். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு கம்பெனிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டை வந்து டிஸ்பேச் பண்ணி டெலிவரி கொடுக்குற வரைக்குமே, கஸ்டமர் டெலிவரி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் டேமேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய டிரான்ஸ்போர்ட் டேமேஜ், அப்புறம் வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், இந்த மாதிரி ரெண்டு வகையான ப்ராடக்ட் வரும். இதில் வந்து ஒரு சில கம்பெனி வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் டேமேஜாக இருந்தாலும் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டாக இருந்தாலும் இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே ரிட்டர்ன் கம்பெனிக்கு எடுத்து அதை ரெடி பண்ணி மறுபடியும் ப்ராடக்ட்டை கஸ்டமருக்கே கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு சில பிராண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. அப்படியே டோட்டலாக எல்லாம் எடுத்து சேர்த்து வச்சு ஒரு டீலருக்கு ஒரு டெண்டர் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி டென்டட் பீஸ், அதே மாதிரி ஃபால்ட்டான ப்ராடக்ட்டை எடுத்து வச்சு அவங்க வந்து ஒரு பல்காக ஒரு ரேட்டு போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து ஒரு ரேட்டு அவங்க ரெடி பண்ணுறதோட சேர்த்து வச்சு ஒரு ரேட்டு வச்சு விற்றுருவாங்க. இது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ராஃபிட்டபிளாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு 40,000 ரூபாய்க்கு ஒரு ஏசி இருக்குது அப்படின்னா அந்த ஏசி வந்து இவங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஒரு 15,000 18,000 கிடைக்கும். இவங்க அந்த 18,000 எடுத்துகிட்டு வந்து ஒரு 5,000 ரூபாயிலிருந்து 7,000 ரூபாய்க்குள்ள அதை செலவு பண்ணி ரெடி பண்ணி ஒரு 25,000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இது வந்து கண்டிப்பாக ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தான். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி வாங்கக்கூடிய ப்ராடக்ட்டை கஸ்டமர் நான் வாங்க போகிறேன் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டுனுடைய வாரண்டி நமக்கு வேணும், ரொம்ப முக்கியம். ஏன்னா பில், ஜிஎஸ்டி பில் கொடுத்துறாங்க, ஆனால் வாரண்டி அப்படிங்கிற ஆங்கிள் வந்து நாங்களே பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படிங்கிற ஒரு வேர்டு சொல்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் அந்த ப்ராடக்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். அதே நேரத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கால் புக் பண்ணி கம்பெனிலேயே ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட் நீங்கள் எடுக்கலாம். ரெண்டு விதத்தில் நாங்களே சர்வீஸ் பார்த்துக்கிறோம், பயப்படாதீங்க, நாங்களே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டை ஸ்கிப் பண்ணிடுங்க, செருப்பு இருப்பெல்லாம் அத்துட்டு ஓடி போயிருங்க. ஓகேங்களா? இல்லை நீங்கள் எடுக்கக்கூடிய ப்ராடக்ட் பில் எல்லாம் இருக்குது, சின்ன டேமேஜ் தான், நாங்கள் வந்து எடுத்து கம்பெனியில் கால் புக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டோம், இப்போ இந்த இதை வந்து பண்ணலாமா அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படதான் இருக்கும். ஓகேங்களா? இந்த ரொம்ப சிம்பிள் தான். இதனுடைய ரேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட்டபிளாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு 40,000 ரூபாய் ப்ராடக்ட் நமக்கு 25,000 ரூபாய் கிடைக்குதுன்னா என்ன ஆக போகுது? ஆனால் எல்லா ப்ராடக்ட்டுமே இந்த 25,000 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய எல்லா ஏசியுமே அது குவாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால அதனுடைய வாரண்டி டேர்ம்ஸ் எப்படி இருக்கு, இதனுடைய இதில் டிஃபெக்ட் என்ன இதாக இருக்கு, சின்ன டேமேஜா அல்லது ஏதாவது மால் ஃபங்க்ஷன் ஆகி அதை ரெடி பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மெக்கானிக் வச்சு பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, இது எல்லாம் விட்டுருங்க. எனக்கு ஒரு ஏசி வேணும் அப்படின்ட்டு நாங்கள் போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு வந்து ஒரு எல்ஜியில் ஒரு மாடல் வந்து இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகும்போது அங்கே வந்து எல்ஜி அந்த மாடலே இருக்காது, வேற ஒரு பிராண்டு ஏதாவது பேர் தெரியாத ஒரு ஏசி வந்து இது இவ்வளோ ரேட்டுக்கு வருதுங்க, 22,000 ரூபாய்க்கு வருது, நீங்கள் எடுத்துட்டு போங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பேர் தெரியாத பிராண்ட் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துடாதீங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஃபெமிலியரான ப்ராடக்ட், அதே மாதிரி சர்வீஸ் சப்போர்ட் அவைலபிளாக இருக்கக்கூடிய, ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிளாக இருக்கக்கூடிய மாடல்ஸ் எடுத்துக்கு ரொம்ப பெஸ்ட்டு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரேட் கம்மியாக எடுக்கக்கூடிய மாடலில் வந்து நானே நூற்றா பார்த்து எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த மெக்கானிக்கை வச்சு வேணால் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம செகண்ட்ஸ் ஏசி எப்படி வாங்கலாம், அதில் என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ.